ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரெட்கியர் கேமிங் ஜாய்ஸ்டிக் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லாயிருக்கு. அவன் போக ஒரு சிம்பிளாக ஒரு நல்ல ப்ரைஸுக்கு ஒரு நல்ல ஜாய்ஸ்டிக்னு சொல்லலாம். கீர் டைப்பு, அதான் 2 நல்ல ட்ரிக்கர் அண்ட் கீர் கொடுத்துருக்காங்க. அவன் போக மேலே பட்டன்ஸ் இருக்குது. அப்புறம் யூஎஸ்பி சார்ஜ் கேபிள் கொடுத்துருக்காங்க. நார்மல் யூஎஸ்பி சார்ஜ் கேபிள் தான். நீங்கள் இதில் போட்டு பிசியில் போட்டோ இல்லைன்னா நீங்கள் சார்ஜரில் போட்டோ சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 ரிசீவர் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று தொலைஞ்சு போட்டாலும் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக 2 ரிசீவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேனுவல் எப்படி யூஸ் பண்ணுறது, எந்தெந்த பட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேனுவலில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது டிரைவர் சிடி, நம்ம பிசியில் போட்டு டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம கேம் விளாண்டுக்கலாம். ஒன்லி பிசி மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். ஓகே, பார்த்தீங்கன்னா சார்ஜ் பின்னாடி போட்டுக்கணும். இந்த கேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.